أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு மை சேனல் 5G சர்ப்ரைஸ். இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோன்னா சாக்லேட் கேக் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்க்ரீடியன்ஸை வந்து டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மைதா மாவு எடுத்த கப்பில் தான் நான் எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மைதா மாவையும் கொக்கோ பவுடரையும் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். சலிச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முட்டை ஆட் பண்ணலாம். முட்டை ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா, உப்பு எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். பால் ஆட் பண்ணுறேன். ஆயில் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதாவது என்னென்னா, நம்ம இட்லி மாவு பதத்துக்கு வந்து அதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும், அந்த அளவுக்கு அது இருக்கணும். பாருங்கள், இந்த அளவில் தான் இருக்கணும். நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் இதை வந்து அப்படியே விட்டுருங்க, க்ளோஸ் பண்ணி இருக்கட்டும். கேக் பேனில் வந்து எங்கே பார்த்தாலும் கீயை வந்து அப்ளை பண்ணுங்கள். பட்டர் ஷீட் இருந்தால் நல்லா பெட்டராக இருக்கும். கேக் பேனில் வந்து மாவை ஊற்றிடுங்க. நான் வீட்டில் வந்து க்ரீம் வந்து ரெடி பண்ணேன், ஆனால் அதை நான் வீடியோ எடுக்கலை. அது ஒரு தனி வீடியோ நான் வந்து நெக்ஸ்ட் டைம் போடுறேன். இப்போ வந்து இந்த கேக்கை வந்து நம்ம வந்து ஓவனில் வச்சிடலாம். அதாவது 250 டிகிரியில் இருக்கணும். 14 மினிட்ஸ் வச்சுருக்கேன் நான். வச்சு வெயிட் பண்ணி பாருங்கள். நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் வேறு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். நம்மளோட கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்காக செஞ்சேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் 5G சர்ப்ரைஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.